வணக்கம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒரு எளிய மருத்துவ குறிப்பு, ஈழை, இரும்பல், சளி, ஜுரம் இது நாலும் ஒரு சிலருக்கு ஒன்றா ஒரே நேரத்தில் வரும். இப்படி வரத்துக்கு ஒரு காரணம் இருக்குங்க. அதிகமான உழைப்பு, உடம்பு அளவுக்கு மீறி நம்ம கஷ்டப்பட்டுட்டு வந்தாலும் அந்த களைப்பில் வரக்கூடியதான் இந்த ஜுரம். சாதாரணமாக வரக்கூடிய ஜுரத்துக்கு சொல்கிறோம். இந்த ஜுரம் அப்படியே விட்டிங்கன்னா ஒரு நாள், 2 நாள், 3 நாள் கூட அப்படியே நமக்கு ஆளை படுக்க வச்சிடும். அந்த அளவுக்கு இந்த ஜுரம் வேலை செய்யும். இதுக்கு ஒரு எளிய தீர்வு தான் இப்போ பார்க்குறது, சித்திரத்தை அப்படின்றது. இந்த சித்திரத்தை அதிமகத்துவமான ஒரு மருந்தாக செயல்பாடு செய்யும். ஏன்னா வைத்திய முறையில் பார்த்திங்கன்னா இந்த சித்திரத்தை, சுக்கு இதெல்லாம் எல்லா மருந்துலேயும் நிறையா உபயோகமாக இருக்குது. அந்த வகையில் இந்த சித்திரத்தை பல நோயை தீர்க்கக்கூடிய பெருமை உள்ள ஒரு மூலிகைன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வேலை செய்யக்கூடிய மூலிகை இது. இந்த மூலிகை ஒரு இந்த மாதிரி ஒரு 2 துண்டு எடுத்துக்கோங்க. ஒரு 10 மில்லி, இது 10 கிராம் இருந்தால் கூட போதுமான அளவு. இந்த பவுடர் பண்ணி இடித்து நைஸாக வருஷ காகிதம் பண்ணுங்க. வருஷ காகிதம்னா புரியாது, துணியில் போட்டு நைஸாக ஜலிச்சு எடுத்துக்கிறது தாங்க வருஷ காகிதம். வெல்லம் நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த வெல்லம், இது பனை வெல்லம், இது உடச்சி கொஞ்சமாக எடுத்து நம்ம பவுடர் பண்ணி அதுவும் கூட சேர்த்து 1 கிராம் அளவுக்கு சாப்பிட்டுக்குன்னா வந்தோம்னா இந்த ஜுரம், இரும்பல், சளி, ஈழை இதையெல்லாம் அப்படியே படிப்படியாக குறைஞ்சிடும். எந்த பிரச்சனை இருக்காது. அதே நேரத்தில் இந்த ஜுரம் வந்தாக்கா தலை பாரமாக இருக்கும், தலை வலிக்கும், ரொம்ப சோர்வாயிடுவாங்க. இதையெல்லாம் சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை இதுவும். இதை சாப்பிட்டுட்டு இந்த அளவுக்கு பவுடர் 1 கிராம் இது சாப்பிட்டுட்டு சுட தண்ணி, வெந்நீர் குடிச்சிங்கன்னா போதும். நமக்கு உள்ளே இருக்கிற சளியெல்லாம் கரைச்சிக்கிட்டு வெளியே தள்ளிடும். மிக அற்புதமாக வேலை செய்யும். இரும்பலும் கட்டுக்குள்ளே வரும். தொண்டை பகுதியில் நமக்கு கண்டிப்பாக ரணம் ஏற்படும். அந்த ரணத்தையும் இது சரி செய்யும். அந்த அளவுக்கு ஆற்றல் உண்டு. ஏன்னா கூட பனை வெல்லம் சேர்த்துருக்கோம். அதனால் ரணத்தையும் சீக்கிரமாக ஆற்றக்கூடிய ஆற்றல் உண்டு. சித்திரத்தை உஷ்ணம் அதிகமான நெடியான ஒரு வஸ்து. இந்த நெடியான வஸ்துக்கள் சளியெல்லாம் பிரிக்கும். அப்படியே அச்சு வேறு சல்லையாக பிரிச்சுடு வெளியே தள்ளிடும். அந்த அளவுக்கு இதுக்கு ஆற்றல் உண்டு. இந்த முறையை சொல்லியிருக்கோம். உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பரிபூர்ணமாக குணம் காணலாம். நன்றி, வணக்கம். இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.